வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்களுடைய தமிழ் செல்வி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அப்படின்னா என்னென்னா, எனர்ஜி ட்ரிங்க் எப்படி வீட்லேயே மேக் பண்ணுறது அப்படின்றது தாங்க நான் சொல்ல போகிறேன். இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த சீசனல் டிசீசஸ் அப்படின்றது காமனாக இருக்கக்கூடிய இந்த கோல்டு, கஃப்பு, ஃப்ளூ இதெல்லாம் வர சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதை வந்து அதிலிருந்து நம்ம எப்படி நம்மளை வந்து பாதுகாக்கிறது அப்படின்றது தாங்க நம்ம இதை பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க்கு வந்து நம்ம வந்து எந்தெந்த பொருளை கொண்டு நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து மோஸ்ட்லி வந்து நம்மளுடைய இந்தியன் கிச்சன்ஸில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தாங்க. இல்லாத பொருளெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. மோஸ்ட்லி நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஸ்பைசஸும் கொஞ்சம் லீவ்ஸும் தாங்க இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஞ்சி வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை வந்து தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. அப்புறம் மஞ்சள் வந்து மஞ்சள் பவுடர் போடாமல் மஞ்சள் கிழங்கு போட்டால் ரொம்ப நல்லதுங்க. அப்படி மஞ்சள் கிழங்கு இல்லை அப்படின்னா மஞ்சள் போட்டுக்கலாம், பவுடராக போட்டுக்கலாம். அப்புறமா பட்டை, கிராம்பு, அப்புறம் இங்கு கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன், கார்லிக்கு, அப்புறமா துளசி தழை, வெத்தலை, லெமன், பிளாக் பெப்பர். இது தாங்க நம்மளுக்கு தேவையான பொருள். இந்த பொருள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், ப்ளஸ் அதர் டிசீசஸ்லேருந்து நம்ம வந்து காத்துக்கலாம். ஸோ இப்போ வாங்க இதை எப்படி நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் குடிச்சிட்டு வந்தாவே ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு நோயும் வராது. ஏன்னா நான் இந்த லாஸ்ட் 8 months இந்த கோவிட்னால ஒரு வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸ் நான் வந்து மேக் பண்ணுவேன். எங்களுக்கு வந்து இது வந்து நான் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக எடுத்துகிட்டு தான் நான் இதை வந்து இப்போது உங்களுக்கு வந்து இதை நான் சொல்ல போகிறேன். எனக்கு வந்து ஆக்சுவலி லாஸ்ட் 8 months வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் அப்படின்றதும் போகலை, ப்ளஸ் கோல்டு அந்த மாதிரியும் வரல. லைட்டாக ஏதாவது ஸ்னீஸ்னிங் இருந்துச்சு அப்படின்னாவே நான் இதை மேக் பண்ணி அவங்களுக்கு, குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் நான் கொடுத்துருவேன். ஸோ நெக்ஸ்ட் டேவே வந்து அவங்களுக்கு மோஷன்ஸில் வெளியே வரலாம். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு அந்த கோல்டு எஃபெக்ட் இருந்த மாதிரியே தெரியாது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் உள்ளே போட்டுட்டு லெமனை புழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமனோட தோல் இருக்குது இல்லையா, ஸோ அதையும் கட் பண்ணி உள்ளே போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த தண்ணி வந்து ஃபார் எக்ஸாம்பிளில் வந்து நான் ஒரு 4 டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன் அப்படின்னா அதை வந்து ஒரு டம்ளர் இல்லாட்டி ஒரு 1.5 டம்ளர் வர மாதிரி அளவுக்கு நம்ம வந்து காய வைக்கணுங்க நல்லா. ஏன்னா அந்த ஒவ்வொரு பொருளில் இருக்கக்கூடிய எல்லா சத்தும் அந்த தண்ணியில் இறங்கி நம்மளுக்கு தேவையான ஒரு எனர்ஜி ட்ரிங்காக அது வந்து நம்மளுக்கு வந்து அது கொடுக்குங்க. ஸோ நல்லா காய வச்சு அதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி அதை நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தாவே போதுங்க. 1 வீக்குக்கு ஒன்ஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னாவே போதும். உங்களுக்கு தேவையான இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து இருக்குது, இதில் இருக்குது. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் இதை நான் மேக் பண்ணுவேன். அது நைட் டைமில் நம்ம குடிச்சிட்டு தூங்கினோம் அப்படின்னா ஏதாவது கோல்டு இருந்தும் கூட நம்மளுக்கு வந்து நைட்டில் வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாகவோ இல்லாட்டி போய் கோல்டு ரொம்ப நம்ம மூக்கில் அடைச்சிக்கிட்டுலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஸோ இதை வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம குடித்தா ரொம்ப நல்லது. அது நைட் டைமில் நீங்கள் குடிச்சிங்கன்னா பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக இருக்காதுங்க. இது வந்து நான் ஃபுல்லாக என்னுடைய எக்ஸ்பிரிமெண்ட்டில் நடந்தது தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நான் இந்த எனர்ஜி ட்ரிங்க்கை நான் மேக் பண்ணேன். பாருங்கள், என் குழந்தைங்களும் குடிப்பாங்க. லைட்டாக காரம் ஸ்பைசி வந்து நான் வந்து பிளாக் பெப்பர் வந்து லைட்டாக 1 ஸ்பூன் தான் நான் போட்டிருப்பேன். ஓரளவுக்கு காரம் இருக்கும், பட் தே வில் ட்ரிங்க். ஏன்னா நான் குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து அவங்க வந்து நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இதுலேருந்தே கிடைக்கிது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு இந்த மாதிரி இம்யூனிட்டி பூஸ்டர் நீங்கள் வந்து பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கு கொடுங்க. இந்த சீசனில் வர டிசீசஸ்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் யாராவதுக்கு கோல்டு கஃபாக இருந்துச்சு அப்படின்னா இந்த எனர்ஜி ட்ரிங்கை மேக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி நேயர்களே. பாய் ஃப்ரம் தமிழ் செல்வி.